Hi students, exercise 6.2, question number 1. Verify the following equalities. So equalities na vandu LHS RHS vandu equal aganum. Ping RHS 1 irukku liya, LHS enna varana 1 da varum. LHS eda RHS prove panna poren. So LHS sin square 60 degree irukku. Sin 60 degree value vanga root 3 by 2. Sin 60 value vandu root 3 by 2 whole square. 60 value vandu root 3 by 2 square irukkradunala स्क्वायर पोरे प्लस कॉस 60 वैल्यू வந்து 1 by 2 सो 1 by 2 होल स्क्वायर रूट 3 स्क्वायर பண்ணா ரூட் கேன்சல் வரும் 3 வருமா 2 ஸ்கொயர் பண்ணா 4 प्लस 1 ஸ்கொயர் பண்ணா 1 2 ஸ்கொயர் பண்ணா 4 வரும் அப்ப இது எல்சிஎம் நான் 4 எடுத்தா மேல என்னங்க 3 plus 1 வருமா 3 plus 1 வரங்க 4 by 4 வரும் கேன்சல் பண்ணா 1 சோ LHS equal to RHS நெக்ஸ்ட் क्वेश्चन நம்பர் 2 1 plus tan square 30 degree equal to secant square 30 degree. 1 plus tan square 30 degree. Tan 30 value is 1 by root 3. So 1 by root 3 whole square. Square. Next, secant 30 degree. So secant 30 degree value is 2 by root 3. 2 by root 3. This square is 1 plus 1 square is 1. Root 3 square is root cancel. Pero 3 varo. Equal to 2 square panna 4 root 3 square panna 3 varuma next in 3 lcm mathana varunga by cross multiply 3 1 sa 3 3 plus 1 varu equal to 4 by 3 varuma rendu add panna 4 by 3 equal to 4 by 3 idu diye varala abadila vande rendu the cancel panni equal to 1 nu solla diye polalam subdivision 3 cos 90 equal to 1 minus 2 sin square 45 degree equal to 2 cos square 45 degree minus 1 இது மூணுமே வந்து ஈக்குவல் ப்ரூவ் பண்ணலையா சோ cos 90 டிகிரி வேல்யூ வந்து 0 1 minus 2 sin square 40 டிகிரி 45 டிகிரி வேல்யூ வந்து 1 by root 2 சோ 1 by root 2 whole square equal to 2 into cos 45 டிகிரி வேல்யூ வந்து அதுவும் வந்து 1 by root 2 ஸ்கொயர் பண்ணு minus 1 அப்ப இங்க என்ன வரணும்ங்க 0 equal to 1 minus 2 into 1 ஸ்கொயர் பண்ணா 1 வரும் root 2 ஸ்கொயர் பண்ணா வெறும் 2 வரும் ஈக்குவல் டு சிம்லர் அதே மாதிரி தான் 2 into 1 ஸ்கொயர் பண்ண 1 வரும் ரூட் 2 ஸ்கொயர் பண்ண ரூட் கேன்சல் ஆயிட்டு வெறும் 2 வரும் மைனஸ் 1 இது கேன்சல் பண்ணலாமா அந்த 2 2 கேன்சல் ஆயிடும் அதே மாதிரி சிம்லர்லி இங்க 2 2 கேன்சல் ஆயிடுமா அப்ப இங்க என்ன பண்ணுங்க 0 ஈக்குவல் டு 1 மைனஸ் இங்க 1 இருக்குமா ஈக்குவல் டு இங்க 1 இருக்கு 1 மைனஸ் 1 வரும் 0 ஈக்குவல் டு 0 ஈக்குவல் டு 0 நெக்ஸ்ட் சப்டிஷன் 4 sin 30 டிகிரி cos 60 டிகிரி cos 30 degree sin 60 degree equal to sin 90 degree solve panna sin 30 value so sin 30 vande 1 by 2 next cos 60 vande adhu ona iruka 1 by 2 plus cos 30 degree value vande root 3 by 2 next sin 60 degree sin 60 degree value vande adhu root 3 by 2 equal to sin 90 degree so sin 90 vande 1 இது நம்ம 1 ப்ரூவ் பண்ணுமாங்க அப்பறம்ங்க மல்டிப்ளை பண்ணா 1 1 சார் 1 2 2 சார் 4 ப்ளஸ் √3 * √3 மல்டிப்ளை பண்ணா √3 ஸ்கொயர் வரும் அப்ப ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிட்டு வெறும் 3 வரும் டிவைட் பை 2 2 சார் 4 ஈக்குவல் டு 1 நெக்ஸ்ட் 4 நான் எல்சிஎம் எடுக்கறேன் 4 எல்சிஎம் எடுத்துறங்க நியூமரேட்டர் ஆட் பண்ணுமா 1 plus 3 ஈக்குவல் டு 1 1 plus 3 என்ன வரும்ங்க 4 4 by 4 ஈக்குவல் டு 1 இது கேன்சல் பண்ணா 1 ஈக்குவல் டு 1 சோ LHS RHS உம் ஈக்குவலா இருக்கு क्वेश्चन नंबर टू फाइंड द वैल्यू ऑफ द फॉलोइंग फर्स्ट पारेंगे टैन 45 डिग्री डिवाइड बाय कोसेकेंट 30 डिग्री प्लस सेकेंट 60 डिग्री बाय कॉट 45 डिग्री माइनस 5 साइन 90 डिग्री डिवाइड बाय 2 कॉस 0 डिग्री अब टैन 45 डिग्री सो अपना वैल्यू हम लोग के 1 कोसेकेंट 30 डिग्री वैल्यू வந்து 2 प्लस सेकेंट 60 डिग्री वैल्यू வந்து 2 cot 45 1 minus 5 into sin 90 degree sin 90 degree value வந்து 1 cos 0 degree value வந்து 1 5 into 1 divided by 2 into cos 0 degree value வந்து 1 இல்லையா அப்ப 2 into 1 இங்க வரணும்ங்க 1 by 2 வரும் plus 2 minus 5 by 2 னு வரும் இங்க 2 வந்து காமன் எல்சிஎம் எடுத்தா 2 காமன் எல்சிஎம் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோமா அப்புறம் வரங்க 1 வரும் இங்க 2 2 ஜா 4 இங்க மைனஸ் 5 னு வரும் நெக்ஸ்ட் 1 plus 4 ஆட் பண்ணா 5 வருமா 5 minus 5 டிவைட் பை 2
5 minus 5 now irunga plus 5 minus 5 cancel aichu 0 vandruma appo 0 by 2 nu varum appo 0 by any number 0 so avladum next second sum parunga sin 90 degree plus cos 60 degree plus cos 45 degree into sin 30 degree plus cos 0 degree minus cos 45 degree appo value varunga sin 90 degree அவனோட வேல்யூ வந்து 1 ப்ளஸ் காஸ் 60 டிகிரி ஸோ இதோட வேல்யூ வந்து 1 பை 2 ப்ளஸ் காஸ் 45 டிகிரி வேல்யூ வந்து 1 பை ரூட் 2 ஸோ இன்ட்டு சைன் 30 டிகிரி அவரோட வேல்யூ 1 பை 2 ப்ளஸ் காஸ் 0 டிகிரி வேல்யூ வந்து 1 மைனஸ் காஸ் 45 டிகிரி வேல்யூ வந்து 1 பை ரூட் 2 நெக்ஸ்ட் என்னங்க ஹையஸ்ட் வேல்யூ நம்ம வந்து எப்பவுமே எல்சிஎம் எடுப்பலையா அப்போ இங்கே 2 இருக்குது இங்கே ரூட் 2 இருக்குது அப்போ ஹையஸ்ட் வேல்யூன்னு பார்க்கும்போது 2 தான் நம்மளுக்கு வரும் அப்போ நான் 2 எல்சிஎம் எடுத்தா இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுமா இப்போ 2 ஒன்ஸ் ஆர் 2 ப்ளஸ் 1 வரும் நெக்ஸ்ட்டு இந்த ரூட் 2வை எதால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வெறும் 2 வரும் அதே ரூட் 2 ஆல் தான் ஏன்னா ரூட் 2 இன்ட்டு ரூட் 2 தான் வந்து 2 அப்போ நான் எல்சிஎம் பண்ணாங்க அப்போ ரூட் 2 எடுத்து போய் நியூ நெட்டில் மல்டிப்ளை பண்ணுமா அப்போ ரூட் 2 இன்ட்டு 1 வந்து ரூட் 2 இந்த ரூட் 2வை எதால் மல்டிப்ளை பண்ணால் 2 வரும்னா ரூட் 2வால் மல்டிப்ளை பண்ணால் தான் 2 வரும் அந்த ரூட் 2 தான் எடுத்து நியூ நெட்டில் மல்டிப்ளை பண்ணும் நெக்ஸ்ட் இன்ட்டு அது சிம்லி அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ணால் ஹையஸ்ட் வேல்யூ பார்க்கும்போது இங்கே 2 இருக்குது ரூட் 2 இருக்குது அப்புறம் எடுக்கலாம் எல்சிஎம் வந்து 2 எடுக்கலாம் அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் இங்கே 2 ஒன்ஸாக 2 வருமா 1 ப்ளஸ் 2 சிம்லி அதே மாதிரி தான் மைனஸ் இங்கே ரூட் 2 இருக்குது இந்த ரூட் 2 எதாவது மல்டிப்ளை பண்ணால் 2 வரும் ரூட் 2வால் அந்த ரூட் 2 தான் மேலே போய் மல்டிப்ளை பண்ணும் மைனஸ் ரூட் 2 இது ஆட் பண்ணால் 2 ப்ளஸ் 1 வந்து 3 ப்ளஸ் ரூட் 2 டிவைட் பை 2னு வரும் ஸோ இன்ட்டு இங்கே 1 ப்ளஸ் 2 வந்து 3 3 மைனஸ் ரூட் 2 பை 2 அப்போ இது ஒரு ஃபார்முலா இது என்ன ஃபார்முலா டைப் இருக்கிறான்னா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி ஸோ ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் இங்கே ஏவோட வேல்யூ பார்க்கும்போது 3 பை 2 நெக்ஸ்ட் பி வேல்யூ பார்க்கும்போது ரூட் 2 பை 2 அப்படி இல்லையா அப்புறம் நாங்கள் 3 பை 2 ஹோல் ஸ்கொயர் ஏன்னா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி எப்படி இல்லைனாங்க ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஆகலாம் அப்போ இங்கே ஏ வேல்யூன்னு பார்க்கும்போது 3 பை 2 ரூட் 2 3 பை 2 வரும் பி வேல்யூன்னு பார்க்கும்போது ரூட் 2 பை 2னு வரும் இப்போ ரூட் 2 பை 2 ஹோல் ஸ்கொயர் ஸோ 3 ஸ்கொயர் பண்ண வருங்க 3 ஸ்கொயர் பண்ணால் 9 2 ஸ்கொயர் பண்ணால் 4 மைனஸ் ரூட் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 வரும் 2 ஸ்கொயர் பண்ணால் 4 வரும் இப்போ எல்சிஎம் வந்து நான் காமனாக 4 எடுத்துகிறேன்னா வருங்க 9 மைனஸ் 2னு வரும் 9 மைனஸ் 2னு வருங்க 7 7 பை 4 சப்டிஷன் 3 சைன் ஸ்கொயர் 30 டிகிரி மைனஸ் 2 காஸ் கியூப் 60 டிகிரி ப்ளஸ் 3 டேன் பவர் 4 45 டிகிரி சைன் 30 டிகிரி சைன் 30 டிகிரி வேல்யூ நமக்கு ஸோ சைன் 30 டிகிரி வந்து 1 பை 2 இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால 1 பை 2 ஓ ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு காஸ் 60 காஸ் கியூப் 60 டிகிரி இல்லையா இப்போ காஸோட காஸ் 60 வந்து 1 பை 2 இங்கே கியூப் இருக்கிறதுனால 1 பை 2 ஓல் கியூப் ப்ளஸ் 3 இன்ட்டு டேன் பவர் 4 45 டிகிரி இப்போ டேன் 45 டிகிரி வேலையை வந்து 1 ஓல் பவர் 4னு வரும் இங்கே 1 ஸ்கொயர் பண்ணால் 1 2 ஸ்கொயர் பண்ணால் 4 மைனஸ் 2 இன்ட்டு 1 ஸ்கொயர் பண்ணால் 1 2 கியூ 1 கியூப் பண்ணால் 1 2 கியூப் பண்ணால் 8 வரும் 2 2 ஆர் 4 4 2 ஆர் 8 ப்ளஸ் இங்கே 3 3 ஒன்ஸ் ஆர் 3 நெக்ஸ்ட் இது கேன்சல் பண்ணுங்க 1 பை 2 இது 1 டைம்ஸ் வரும் இது 4 டைம்ஸ் வரும் 1 பை 4 வரும் மைனஸ் 1 பை 4 ப்ளஸ் 3 வரும் இப்போ ப்ளஸ் 1 பை 4 மைனஸ் 1 பை 4 கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஸோ ரிமைண்டர் வந்து 3 நெக்ஸ்ட்டு க்வெஸ்சன் நம்பர் 3 ஸோ வெரிஃபை காஸ் 3a ஈக்குவல் டு 4 காஸ் கியூப் ஏ மைனஸ் 3 காஸ் ஏ கொடுத்துட்டு வேன் ஏ ஈக்குவல் டு 30 டிகிரி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் நம்ம எல்ஐசி சேர்த்துப்போம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கணும் காஸ் 3a இருக்குது ஸோ காஸ் 3a இங்கே ஏ வேல்யூ வந்து 30 டிகிரி இல்லையா இப்போ காஸ் 3 இன்ட்டு 30 டிகிரி அப்போ 3 இன்ட்டு 30 வரும் காஸ் 90 டிகிரி வருமா காஸ் 90 டிகிரி காஸ் 90க்குன்னா வேல்யூ நம்மளுக்கு ஜீரோவா இது 0 ஸோ எல்ஹெச்எஸ் வந்து 0 இப்போ ஆர்ஹெச்எஸ் வந்து நம்ம 0 தான் ப்ரூவ் பண்ண இல்லையா ஆர்ஹெச்எஸ் ஸோ ஆர்ஹெச்எஸ்னால் என்னென்னா 4 காஸ் கியூப் ஏ இருக்குது
4 cos cube a minus 3 cos a இருக்கலையா இப்ப a க்கு பதிலா என்ன அப்ளை பண்ண போறோம் 30 இல்லையா இப்ப இங்க 4 cos cube a இருக்கு இப்ப 4 into cos cube a வேல்யூ வந்து 30 டிகிரி நெக்ஸ்ட் minus 3 cos a வா இப்ப 3 into cos a வேல்யூ வந்து 30 டிகிரி cos 30 வேல்யூ நமக்கு cos 30 ன்னு பாக்கும்போது root 3 by 2 வருமா 4 into so root 3 by 2 இங்க cube இருக்குதுனால root 3 by 2 whole cube minus 3 into cos 30 value வந்து root 3 by 2 வரும் next இந்த cubic பண்ணும்னாலுங்க 4 into cube frontல வரும் 3 root 3 divided by cube 2 cube பண்ணா 2 2 are 4 4 2 are 8 வரும் minus இதுல வரும்னாங்க 3 root 3 by 2 வரும் இங்க root 3 by 2 whole cube இருக்கு இந்த root 3 வந்து cubic பண்ணா வந்து 3 frontல வந்து 3 into root 3 வரும் நெக்ஸ்ட் 2 க்யூப் பண்ணா 2 2 ஆர் 4 4 2 ஆர் 8 வரும் இது கேன்சல் பண்ணா 1 டைம்ஸ் இது 2 டைம்ஸ் வரும் அப்ப ரிமைனிங் பாக்கும்போது 3 √3 2 3 √3 2 minus 3 √3 2 அப்ப plus 3 √3 2 வும் minus 3 √3 2 வும் வந்து கேன்சல் ஆயிடு இப்ப 0 வரும் இல்லையா அப்ப therefore LHS equal to RHS LHS உம் 0 தான் RHS உம் 0 question number 4 find the value of 8 sin 2x cos 4x sin 6x but x equal to 15 கொடுத்திருக்காங்க அப்ப 8 sin 2x இருக்கு பாருங்க 8 into sin 2 into x க்கு பதிலா 15 டிகிரி அப்ப 2 into 15 cos 4x அப்ப cos 4 into 15 so x க்கு பதிலா 15 அப்ளை பண்றேன் next sin 6 into 15 8 sin 2 into 15 வருங்க 2 15 சா 30 டிகிரி அப்ப sin 30 டிகிரி இங்க 4 15 சா 60 வருமா சோ cos 60 டிகிரி இங்க sin 6 into 15 வந்து 90 னா 90 ஆ sin 90 டிகிரி அப்ப 8 sin 30 டிகிரி வேல்யூ வந்து 1 by 2 நெக்ஸ்ட் cos 60 டிகிரி வேல்யூ 1 by 2 sin 90 வேல்யூ வந்து 1 இது மல்டிப்ளை பண்ணா 8 1s ஆர் 8 இதல 1 இருக்குனாலனா 8 வரும் நெக்ஸ்ட் இங்க 2 2s ஆர் 4 சோ கேன்சல் பண்ணா 1 டைம்ஸ் இது 2 டைம்ஸ் வரும் வேல்யூ பாக்கும்போது 2 சோ அவ்வளவுதான் சம் थैंक यू